பெங்களூர் HSR லேஅவுட்டில் இருக்கக்கூடிய பாப்பாய்ஸ் போயிருந்தேன். உள்ளே போயிட்டு பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோன்னே உண்மையிலேயே செம்மையாக இருந்துச்சு. KFC மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு போயிட்டு நம்ம டக்கு டக்குன்னு ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். ஸ்வீட் சில்லி விங்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் சிக்கன், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அண்ட் பர்கர் பார்த்திங்க அப்படின்னா ஆர்டர் சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு. அந்த விங்ஸும் செம்மையாக இருந்துச்சு. சரி சாப்பிட்டுட்டே டக்கு டக்குன்னு பர்கரை சாப்பிடுவோம். அது எப்படா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது பேர் இங்கே சாண்ட்விச் பர்கரை இவங்க சாண்ட்விச்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதையும் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா உண்மையிலே செம்மையாக இருந்துச்சுங்க. உண்மையிலே அழகாக இருந்துச்சு. இதில் தந்தூரி அப்புறம் மயனஸ் அப்படின்ற 2 வேரியன்ட் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பர்கர் பிடிக்குதோ அதை சாப்பிட்டு பாருங்கள். இந்த கடைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா சேட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. KFC மாதிரியே ஓரளவுக்கு இருக்குங்க டேஸ்ட் எல்லாமே. மறக்காமல் நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.